உங்க வீட்டு வாட்டர் ஹீட்டருக்கு அதிகமா கரண்ட் பில் வருதா? அப்போ யோசிக்காம இதை நீங்க வாங்கலாம். இந்த வீடியோல நாம பார்க்க போறது சுப்ரீம் 110 LPD ஃபிளாட் பிளேட் வாட்டர் ஹீட்டர். இதுக்கு 110 LPD, அதாவது 110 லிட்டர் கெப்பாசிட்டி உண்டு. 3 முதல் 5 பேர் வரை இதை யூஸ் பண்ணலாம். இதுல டேங்க் உள்ளார கிளாஸ் பாடி, வெளியில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கும். இந்த மாடல்ல ஒரு பேனல், ஒரு டேங்க், ஒரு ஸ்டாண்ட் இருக்கும். 5 ல இருந்து 20 வருஷம் வாரண்டி கூட இருக்கு. 2 ல இருந்து 2.5 மீட்டர் ஸ்பேஸ் இதுக்கு போதும். இதோட டயாகிராம் உங்க ரெஃபரன்ஸ்க்காக. மேலும் விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.